ஹலோ கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா, Jcb3Dx 76 HP கொண்ட வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா, 2015 டிசம்பர் மாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு 2 ஓனருங்க. இதுக்கப்புறம் வாங்குறவங்க 3வது ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா, 6500 மணி நேரம் மட்டுமே ஓடிருக்குங்க. இந்த வண்டிக்கு ரோட் டாக்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸும் இன்னும் 12 மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா, TN 52U9410. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. பெரிய டயர் 70% இருக்கு. சின்ன டயர் 100% இருக்குங்க. இந்த வண்டியில வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காது. இந்த வண்டிக்கு பின் புஷ் ஆல் சர்வீஸ் வேலையெல்லாம் தெளிவா பார்த்துருக்காங்க. வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கையில தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தரதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா இந்த வண்டியோட மீட்டர் ஃபோன் நம்பரை நான் வீடியோல குடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் வண்டி இருக்கிற இடத்தையும், வண்டி விலையும் பற்றி தெளிவாக சொல்லுவார் உங்களுக்கு. நீங்க நேர்ல போயிட்டு வண்டிய ஓட்டி பார்த்து தரவா செக் பண்ணிட்டு பிறகு விலை பேசி எடுத்துக்கலாங்க. அப்படியே எங்களோட வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.